தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த தொழில் தொடங்க ஆசைப்படுவாங்க. இந்த விவசாயத்தை நீங்க செய்யறது மூலமா அடுத்த 100 வருஷத்துக்கு நீங்க, உங்க பிள்ளைங்க, உங்க பேர பிள்ளைங்க, அவங்களுடைய பசங்க வரைக்கும் நிம்மதியா வாழலாம். இதெல்லாம் கேட்டுட்டு நீங்களும் பேரிச்சைப்பழ விவசாயம் பண்ண ஆசைப்படுறீங்களா? ஆனா அது எப்படி செய்யறதுன்னு தெரியலையா? அத பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு வழிகாட்டதான் நம்ம ஃப்ரீடம் ஆப் இருக்கு. பேரிச்சைப்பழ விவசாயம் மூலமா லட்சக்கணக்கில் வருமானம் பார்க்கும் விவசாயிங்க கிட்ட எங்க ஃப்ரீடம் ஆப் குழு ஆராய்ச்சி செஞ்சு உங்களுக்காக ஒரு கோர்ஸ் உருவாக்கி இருக்கோம். நிஜாமுதீன் 17 வருஷமா இந்த பேரிச்சைப்பழ விவசாயத்தை வெற்றிகரமா செஞ்சுட்டு இருக்காரு. அது மூலமா வருஷத்துக்கு அதிகமான லாபமும் சம்பாதிக்கிறாரு. இவர் இந்த கோர்ஸ்ல நமக்கு பேரிச்சைப்பழ விவசாயத்தை பத்தி A to Z சொல்லி தராரு. ஃப்ரீடம் ஆப்ல வெற்றிகரமான வழிகாட்டிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு வீடியோ கால் மூலமா உங்களுடைய சந்தேகங்களை அவங்க கிட்ட டைரக்டா பேசி அந்த சந்தேகத்தையும் தீர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரீடம் ஆப் மார்க்கெட்ல 1 கோடிக்கும் அதிகமான பயனாளர்கள் இருக்காங்க. ஃப்ரீடம் ஆப் மார்க்கெட் பிளேஸ்ல நீங்க விளைவிச்ச பொருளை விற்கவும் செய்யலாம். பாரத்தோட நம்பர் 1 லைவ்லிஹுட் பிளாட்ஃபார்மா கருதப்படுற ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.